Hello friends, welcome to Mom's Little Kitchen. இன்னைக்கு நம்ம ரவா தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள் ரவா 1 கப், அதுக்கு மைதா மாவு 1/2 கப், அரிசி மாவு 1/2 கப், மோர் 1 கப் எடுத்துருக்கோம். வெங்காயம் ஒரு 1/4 கப் அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயத்தை பொடியா நறுக்கி வச்சுக்கணும். சீரகத்தை 1 ஸ்பூன் பாருங்கள், அதை நுணுக்கி வச்சிருக்கேன் அப்படியே. மிளகு, உப்பு, மிளகு தனியாக சீரகம் தனியாக, ரசத்துக்கு நம்ம பொடிக்கிற மாதிரி பொடிச்சு வச்சுக்கோங்க. கருவேப்பிலை பொடியாக நறுக்கினது, கொத்தமல்லி, பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வந்துடும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ எப்படி மாவு மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துட்டு நம்ம 1 கப் ரவையை போட்டுடலாம். கூடவே 1/2 கப் மைதா, 1/2 கப் அரிசி மாவு, உப்பு, நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகு, சீரகம் போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மோர் வச்சுருக்கோம்ல 1 கப், அந்த மோர் ஊற்றிக்கலாம். மோர் ஊற்றிட்டு நம்ம தண்ணி வேணுங்கிற அளவு தண்ணி கொஞ்சம் ஊற்றி நம்ம இதை மிக்ஸ் பண்ணணும். இது எப்படின்னா தோசை மாவை விட இன்னும் கொஞ்சம் நீர்க்க இருக்கணும். தோசை மாவை விட இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கிற மாதிரி கொஞ்சம் நீர்க்க இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் நம்ம போட்டுடலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுடலாம். பாருங்கள், தண்ணியும் கொஞ்சம் ஊற்றி நம்ம கரைச்சி எல்லாத்தையும் கலந்து வச்சாச்சு. இப்படி கொஞ்சம் நீர்க்க இருக்கணும். இது நம்ம இன்னும் அப்படியே 1 மணி நேரம் வச்சுட்டு நம்ம தோசை ஊற்றலாம். அப்போ இந்த ரவையெல்லாம் கொஞ்சம் ஊறி இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வந்துடும். அதனால் இந்த பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் மெலிசாக கிறிஸ்பியாக இருக்கும் தோசை. அதனால் இந்த அளவுக்கு நம்ம இது பண்ணிவிட்டு இதை அப்படியே 1 மணி நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றலாம். 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். முன்னாடி இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. தோசை மாவை விட கொஞ்சம் நீர்க்க இருக்கணும். இப்போ இதை எப்படி ஊற்றணுன்னா, அடுப்பில் ஒரு தோசை தவா வச்சுட்டு நம்ம எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மாவை நல்லா கலந்துட்டு மாவை எடுத்துக்கிட்டு இப்படி சுற்றி ஊற்றிட்டு வரணும். சுற்றி இப்படி ஊற்றணும். இன்னும் கூட கொஞ்சம் தனியாக இருக்கலாம். இது ஒரே ஷேப்பாக வரணுன்றது இல்லை. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஊற்றிட்டு சுற்றி எண்ணெய் விடுங்க. ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்துட்டு திருப்பி போடலாம். கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம திருப்பி போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கிற மாதிரியே வச்சுக்கோங்க. அப்போ தான் கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெந்து எடுத்தாச்சு. 2 பக்கமும் வேக வச்சு. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.